சர்வீஸோடு நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி 2 மாவட்டத்துக்கும் நம்ம டோர் ஸ்டெப்பாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறோம். கார் வாஷு, இன்டீரியர் க்ளீனிங், டெப்லான் பாலிஷு, அது மட்டும் இல்லாமல் கோச் வேனுக்கு சீட் க்ளீன் பண்ணுறது, பஸ்ஸு சீட் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி நம்ம வந்து திருநெல்வேலி கஸ்டமரில் 2 காருக்கு வாட்டர் வாஷும் இன்டீரியர் க்ளீனிங் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், எதுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். நாங்களே வீட்டுக்கு வந்து காரை வாஷ் பண்ணி உங்களுக்கு இன்டீரியர் க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். கார் வாஷுக்கு 500 ரூபா மக்களே. இன்டீரியர் க்ளீனிங் பண்ணிங்கன்னா 1300 பெரிய வண்டிக்கு 7 சீட்டுங்கன்னா 1800 1500 பண்ணி கொடுக்கணும். எதுவும் தேவைன்னா கால் பண்ணுங்கள். தேங்க்யூ.